हेलो फ्रेंड्स वेलकम बैक टू गेम्स तमी चैनल இந்த வீடியோல நம்ம வந்து ARK சர்வைவல் னு ஒரு சூப்பரான கேம் தான் பார்க்க போறோம் வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம் सो प्लेन को सिंगल प्लेयर मल्टी प्लेयर किंगल प्लेयर नहीं आफ्लेन विलाड़ी मल्टी प्लेयर आनलेन नेवपुर अब सिंगल प्लेयर ना कुछ सर्वाइवल मोड कैशुअल सर्वाइवल हार्डकोर नया अगर नहीं वेकल ना कैशुअल वेकें ईसिये वे डिफिकल्टी पाती ना ईसिये वेको इन गेम ओर ईसिया अदक पाती नम्बर आल इतना मारे काटा पा पचिका पैनारा ना पैना माता तो ना इवन वे इवन वे ना स्किन कलर फेस कलर अब उड़ो कलर उड़सा नम्बर डिफाइन पड़ी वो नहीं इवन प्ले पड़ी आगोन फर्स्टे पिछड़ा मारे मतवें मतदेद पाती बियर्डे अब तला मुड़ी पड़ेद दाड़ वेमा दाड़ी तलमुड़ी एप्डी मॉडिफाई पड़ी नेक्स्ट पातना की वो फेशियल फेशियल नहीं वो डिफ्रेंट टाइप्स वे दाड़े डिफ्रेंट टाइप्स अभी वह पाती वाला की वो फेशियल लेंत एव्वसा वालों एव्लो चाहू डिफाइन पड़ेगा अंत आपशन को अद मट फिर फेस मटा इतमी बाडी बा चस्ट एव्वलो कई एव्वलो कल एव्वलो स्टोमैक एव्वलो सिक्स पैक्सुमा वाणामांगेल डिफाइन आगे सो नेक्स्ट वो नम्बर पेर नम्बर वो नम्बर टाइप पड़ेगा जोयन आलरे ना वो नम्बर पे टाइप पड़ो गेम तमिल टाइप पड़ी वो ओके अप्ले कोवर नम्बर टाइप पड़ेगा टाइप पड़े डन को डन को नम्बर वो मैप के पता इतर मैप रेडम सेलेक्ट पड़ा नहीं इतना रेडम सेलेक्ट आपोज नहीं पाक्स पाक्सा सेलेक्ट पड़ी अंतरें नेक्स्ट वो रेडम को पया वो ईलैंड अंटांड पाती कई वो इतमारीनवो तरल अदो कल मारे वचर सो अर सिंपल मारे पाक सुी पाक वो नम्बर एपी विटोरियल पड़ रहा स्टार्टिंग नम्बर ट्यूटोरियल को सो ओल्ड पड़ा अदारे जंप मेल तूण मेल कुछ अदमारी ओल्ड रेवाटी टाप पड़े मैं अब ओल्ड पड़ेटा ओडरा जस्ट वाटी ओल्ड पड़ा रेवाटी टेप ओल्ड पड़ा ओडरा अब मेल तूकन कुछ पाती बनाना प्लांट नया प्लांसप इत वो फर्स्ट पर्सन थर्ड पर्सन व्यूवल व्यू को चेंज पड़ी नंब अदक कलेक्ट स्टोन पड़ा नम्बर आब्जिवसा वो कुराइट सैडल आब्जिवसा पड़ोन कलेक्ट वन स्टोन कलेक्ट वन ट्री कलेक्ट वन टैचिंग गाली पड़पोल गेट क्लोज टू ट्री ट्रील वो कलेक्ट पड़ो ट्री पकड़े वो अब अड़कन पड़े टमाल टमाल अटा की करेक्टा पी ट्री वो पकड़ो कई की पकड़ो अब अड़क मुड़ोना करेक्टा उ कई की पकड़ें अब मटा हईलेट आगो अंत ट्री वो हईलेट आगो बनाना ट्री हईलेट आगे अंतमारी हईलेट आगो अड़ा अब मटा पकड़ों पक कई कट दूर अटिमा अभी सूमा का अड़चिका नम्बर डैच अब डच अब वुटेल कम्बर गैदर पड़े वा नम्बर क्राफ्ट पड़पोल अंत पकड़ो डैनसर वे पेटा परिये डैनसर फर्स्ट पड़ोना नम्बर स्टोन पिक वेपन वो तयारी सुलो स्टोन पिक वेपन नमुक स्टोन अब वुटा गैदर पड़ी वो अलग वे स्टोन पिक वेपन इयारी यूस पड़ी सूपर इमुकोर स्टोन पिक वेपन नेक्स्ट वो नम्बर पड़ पड़ा नमुक वो लेवलप लेवलपाचा नम्बर वो नम्बर पैन वो लेवलप पड़ी के हेल्थ स्टेमिना आक्सीजन फुट नहीं अब नम्बर कोल नेक्स्ट वो हार्ड बार इतनी वाटे नम्बर इन्वेंटरी पेटा तेव वो पड़ेना हार्ड बार हार्ड बार पड़ो ना एपी पड़ेना जस्ट नम्बर राइट सैडल अब स्वाइप पड़ोमें मार्वन पटर हेडु अब मैप अदा मार वेकल नम्बर राइट सैडल स्वाइप पड़ा अब स्वाइप पड़ा नमुक मारी मैप वो अब नम्बर इत व स्टोन पिकास वो अंतमारी नम्बर हार्ट बार वो नेक्स्ट नमुक इना कुरा प्रीस प्रीसा गैदर पड़ सुलरासा मरता सूमा अब मरते हईलेट पड़े करेक्टा अब
நம்ம ரைட்டில் டச் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக அவனே எல்லாத்தையும் கேதர் பண்ணிக்கிறான். ரொம்பவே சிம்பிளான கேதரிங்காக தான் இருக்குது. அவ்வளோதான், முடிச்சு விட்டாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபைபர் ஸ்டோனு நிறைய கிடைக்குது. வெறும் ஸ்ட்ராபெரி பெரிஸ் மட்டும் கிடைக்காம அதிலே ஃபைபர் ஸ்டோன் எல்லாம் கலந்த மாதிரி தான் கிடைக்குது. ஃபைபர் கிடைக்குது, ரோச்சோ பெர்க் கிடைக்குது, நிறைய ஃப்ரூட்ஸ் மாதிரி பெரிஸ் தான் நிறைய கிடைக்குது. இந்த பக்கமும் எதுவும் இல்லை. ஓகே, இப்போதைக்கு நம்ம வந்து பெரிஸ் எல்லாம் எடுத்துட்டோம். இப்போ அந்த பக்கம் லாஸ்ட்டாக கொஞ்சம் பெரிஸ் இருக்குது, அதையும் போய் முடிச்சு விட்டோம்னா நம்ம பெரிஸோட வேலை முடிச்சுது. பெரிஸ் வந்து ரொம்பவே ஈஸியாக தான் இருக்குது, வெறும் கையிலேயே பறித்து விட்டுறான். ஸோ அதனால் நம்ம எத்தனை பெரிஸ் வேணால் எடுத்துக்கலாம். நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு தான் உதவி பண்ணணும்னு நினைக்கிறேன் இந்த பெரிஸு. ஸோ இதெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு நம்ம வந்து பசிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டுக்கலாம் நம்மளுக்கு. ரொம்பலாம் வந்து ஐயோயோ யாரா அது அடிக்குது யாராவா ஐயோயோ பெரிய டைனஸ் எம்மாடியோ இதுவே எப்படா வந்தா பேசினே இருக்கும்போது ஐயோ நாலு பக்கமாக வந்து குதறானுங்களே எம்மாடியோ இவனு எங்கன்றா வந்தானுங்க இவனுக்கு பார்க்கவே இல்லையடா அவன சுத்து போட்டு கொண்டுட்டானுங்கயா கண்ணு மூடி கருத்துக்குள்ளேயே எவ்வளோ பெரிய டைனிசர் வந்து போட்டானுங்க எம்மாடியோ கொஞ்சம் உசாராக தான் பாருக்கணும் அதில் வேறு லெவல் பண்ணிட்டானுங்கடாடே எங்கேருந்துடா வந்தானுங்க இவனுங்களாம் இங்கே இருந்தானுங்கன்னே தெரியலையே கண்ணுக்கே பள்ளியே நம்ம பாட்டு நம்ம பாட்டு பெரியெல்லாம் பிரித்து மேய்ஞ்சிட்டு இருந்தோம் இவனுங்க எங்கேருந்து வந்து நம்மளை போட்டோம் அதோ பெரிய டைனிசர் சம்பவம் புதுசாக ஒன்று வந்தது ஒரே கடி தான் கடிச்சிட்டு ஒன்றுமே பண்ண என்ன நடந்ததுன்னே தெரியல எனக்கு மறுபடியும் வந்து நம்ம காலி ஆகிட்டு மறுபடியும் அதே ஐலாண்டுக்கு வந்துச்சு இந்த பக்கம் ஏதோ ஒரு டைனஸ் இருக்குது எம்மா எந்த டைனஸர் கடிக்கும் எந்த டைனஸர் கடிக்காதுன்னே தெரிய மாட்டேங்குது பார்த்து எல்லாமே வந்து பயங்கரமாக இருக்குது எவ்வளோ பெரிய டைனஸர்ப்பா கொஞ்ச நேரத்தில் அள்ளு கதப்பிச்சாரே நம்ம கேதரிங் பண்ணிவிடுவோம் எந்த இடத்துல யாருமே இல்லையா அந்த இடத்துல போய் நின்றுக்க வேண்டிய டைனஸர் இல்லாத இடத்துல போய் நின்றோம் இதெல்லாம் முடிச்சு விட்டுறானுப்பா முடிச்சு விட்டானா மறுபடியும் எல்லாத்தையும் மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து கேதர் பண்ண வேண்டியதாக இருக்குது என்னங்கடா இது இந்த பக்கம் எந்த டைனோசருமே இல்லை ஒரு வாட்டி சுற்றி சுற்றி பார்க்கணும் ஃபஸ்ட்டில் நான் சுற்றியே பார்க்கல நான் பாட்டு எல்லாத்தையும் கேதர் பண்ணிகிட்டு இருக்கேன் பொசுக்கணும் வந்து எல்லாத்தையும் போட்டு தள்ளிட்டானுங்க நாலு பக்கமும் நாலு டைனோசர் நிற்கிது எங்கள் பக்கம் ஓடுறது இல்லை வேறு லெவல் போட்டாடுங்கடாரு சரி ஓகே நம்ம வந்து இப்போ நம்மளை கொஞ்சம் உஷாராக இருக்கணும் நம்ம வந்து டைனோசர் எங்கே வருதுன்னு பார்த்து கொஞ்சம் உஷாராக நடந்துக்கணும் இப்போ இந்த பெரிஸ் எல்லாம் கலெக்ட் பண்ண பெரிஸ்லாம் நம்ம இன்வென்ட்ரியில் இருக்குது ஸோ அதெல்லாம் நம்ம சாப்பிட வேண்டிதான் ட்ரிங்க் சம் வாட்டர் ஸோ ட்ரிங்க் சம் வாட்டர்ன்றாங்க ட்ரிங்க் சம் வாட்டர்னா இதுக்குள்ளே போனால் ட்ரிங்க் குடிக்கலாம் போல இருக்குது தண்ணிக்குள்ளேயும் நம்மளால் பார்க்க முடியுமா எதுவுமே இல்லை கண்ணு கெட்டுற தூரம் வரையும் எதுவுமே இல்லை அந்த பக்கம் ஒரு ஜெல்லி ஃபிஷ்ங்க மாதிரி ரெண்டு மூணு கிடக்கு ஸோ அது அந்த பக்கம் இருக்கட்டும் நம்மளே அதுக்கு போய் 50 வெயிட் விலை கொடுத்து வாங்குறது ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லாமல் சுற்றிட்டு இருக்கோம் ஏதாச்சும் கொஞ்சம் வெப்பன்ஸ் கிப்பன்ஸ் ஆதி நம்ம ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சம் அப்கிரேட் ஆகி பண்ணிட்டு போவோம் இப்போதைக்கு நமக்கு என்ன பண்ணுவோம்னா லேண்ட் ஸோ லெவலப் பண்ணுறது தான் நம்மளோட முதல் வேலை இருக்கிறது எல்லாத்தையுமே லெவலப் பண்ணுவோம் அதுக்கப்புறம் வந்து லேண்ட் கேம்ப் ஃபயர்னு போட்டிருக்காங்க ஸோ லேண்ட் கேம்ப் ஃபயருங்கிறது வந்து இந்த எண்ட் கிராம்ஸ்னு ஒன்று வச்சுருக்காங்க ஸோ அதை தான் நம்ம வந்து லேண்ட் பண்ணோம் போல இருக்குது ஒரு ஒரு ஐட்டமாக ஸோ இப்போ கேம்ப் ஃபயர் நான் லேண்ட் பண்ணிட்டேன் இதை வந்து இப்போ கிராஃப்ட் பண்ணோம் இதை கிராஃப்ட் பண்ணுறதுக்கு வந்து நமக்கு அந்த வுட்டு ஸ்டோன்ஸ் எல்லாம் தேவைப்படுது ஸோ அதெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி கலெக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா ஈஸியாகவே கிராஃப்ட் பண்ணிடலாம் ஸோ இப்போ நம்ம கிராஃப்ட் பண்ணியாச்சு இப்போ வந்து ஒரு சேஃப் பிளேஸில் போயிட்டு நம்ம வந்து அந்த கேம்ப்பை பில்ட் பண்ண சொல்கிறாங்க அந்த கேம்ப் ஃபயரை வந்து ஒரு டைனோசருங்களே இல்லாத இடத்துக்கு போயிட்டு நம்ம பில்ட் பண்ண சொல்கிறாங்க கண்டிப்பாக அந்த இடத்துக்கு தான் போகணும் வச்சு செஞ்சிட்டானுங்க கொஞ்சம் நேரத்தில் என்ன தூக்கி போட்டு வாரிதானுங்க எப்படி கடிக்கடின்னு கடித்து குதறி விட்டானுங்க ஸோ இப்போ என்ன பண்ணலான்னா நம்ம கரெக்டாக போய் ஒரு சேஃபான பிளேஸில் வந்து அதை அப்படி பிளேஸ் பண்ணிடணும் ஸோ இந்த பக்கம் சுற்றி கித்தி எதுவுமே இல்லை நான் பார்த்துட்டேன் ஸோ அதனால் இந்த இடத்துல பிளேஸ் பண்ணுறது நமக்கு சேஃப்டி தான் நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலான்னா அதை வந்து கேம்ப் ஃபயர் பண்ணணும் எப்படி ஃபயர்னா கரெக்டாக அந்த கேம்ப்பை வந்து பார்க்கணும் பார்க்கும்போது அது கேம்ப் ஃபயர்னு காட்டுது காட்டினதுக்கப்புறம் நம்ம அந்த இன்வென்ட்ரின்னு செலக்ட் பண்ணிவிட்டு அந்த இன்வென்ட்ரிலேருந்து நமக்கு வந்து இந்த மரக்கட்டைங்கெல்லாம் எடுத்தோம் இல்லையா சப்போஸ் இல்லைன்னா நம்ம போய் கேதர் பண்ணோம் இப்போ இந்த மரத்துலேருந்து உடையும் போது அந்த ஸ்டாச்சு அப்புறம் வுட்டெல்லாம் கிடைக்கும் ஸோ இதெல்லாம் வச்சு நம்ம வந்து ஃபயர் பண்ணோம் கேம்ப் ஃபயர் பண்ணோம் ஸோ அதுதான் நமக்கு இப்போ மிஷின் ஃபியூயல் தி கேம்ப்னு போட்டிருக்காங்க ஸோ இப்போ என்ன பண்ணலாம்னா நமக்கு இப்போ கொஞ்சம் டச்செல்லாம் கிடச்சிட்ருக்கோம் ஸோ அதெல்லாம் வச்சு என்ன பண்ணலாம்னா இப்போ இந்த கேம்ப்பை வந்து ஃபயர் பண்ணிவிடுவோம் ஸோ நெருப்பு இருந்தால் நல்லது பக்கத்தில் மிருகங்கள் வர்றது வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க சரி நம்ம என்ன பண்ணோன்னா இப்போ நெருப்பு வச்சு நம்ம கொளுத்தி போடுவோம் கொளுத்தி போடு டேச்சை டப்புன்னு போட்டாச்சு லைட்டு ஃபயரு அடடா ஜெகஜோதியாக எரியுதுப்பா ஜெகஜோதியாக எரியுது வேறு லெவலில் எரியுது ஸோ நெக்ஸ்ட்டு என்ன போடுறாங்க நெக்ஸ்ட்டு நமக்கு என்ன பண்ணோம் ஓப்பன் யுவர் நேவிகேஷன் சொல்கிறாங்க ஸோ நேவிகேஷன் எங்கே இருக்குன்னா ஸோ நம்மளோட இன்வென்ட்ரியில் இருக்கும் நேவிகேஷன் நம்ம வந்து ஃபஸ்ட்டு லெவலப் பண்ணுறதெல்லாம் பண்ணிவிடுவோம் கண்ட்ரோல் ஆப்ஷன்லாம் சொல்கிறாங்க அதெல்லாம் நம்ம கேம்லேயே பார்த்துக்கலாம் ஸோ லெவலப் பண்ணுறதுலாம் நம்ம கடகடன்னு என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் லெவலப் பண்ணிவிடுவோம் ஸோ ஒன்று ஒன்றா அப்படியே லைனாக லெவலப் பண்ணின்னு வரேன் இப்போ என்ன பண்ணோன்னா நம்மளோட வந்து இது பண்ணோம் மேப் எடுக்க சொல்கிறாங்க ஸோ நேவிகேஷன் எடுக்க சொல்கிறாங்க ஸோ அதனால் நம்ம நேவிகேஷன் வந்து அந்த இன்வென்ட்ரியில் ஹாட் பாரில் இருக்க பாருங்கள் நேவிகேஷன் ஸோ இதை கிளிக் பண்ணி யூஸ்ன்னு கொடுத்துருவோம்
யூஸ் பண்ணி கொடுத்தோன்னா மேப் எடுத்துடுறான், காம்பஸ் எடுத்துடுறான், இதுவும் பெரிய ஆள் மாதிரி பண்ணுறான். சரி என்ன பண்ணுறான் பார்ப்போம். நெக்ஸ்ட்டு வந்து லொக்கேட்டிய டில்டோ டூடோவா, டூடோங்கிறது வந்து ஏதோ ஒரு மிருகம் போல இருக்கு. ஸோ அந்த டூடோவை வந்து நம்ம இந்த மேப்பை யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க இப்போ டூடோவை போவோம். ஸோ எப்படியோ ஒரு வழியாக நான் வந்து ஒரு டூடோவை கண்டுபிடிச்சிட்டேன், அது ஒரு ஓரத்தில் இருந்தது. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு டூடோ சுற்றிட்டு கிடக்குது இல்லையா, இதை தான் நம்ம என்ன பண்ணோம்னா கண் அடித்து துவம்சம் பண்ணோம். ஸோ இதை என்ன பண்ணோன்னா அப்படியே அடிக்கணும் போல இருக்குது, இந்த கோடாரியை வச்சு நான் அதை காலி பண்ணணும் போல இருக்குது. பார்க்கறதுக்கு ரொம்ப அப்பாவையாக இருக்குது, இது அடிக்கிறதுக்கே மனசு வர மாட்டேது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளோட மிஷின் அதுவாக இருக்கிறதால நம்ம அடித்து தான் ஆகணும். முடிச்சு விட்டாச்சு, அவனை காலி பண்ணியாச்சு. ஸோ அவனை வந்து காலி பண்ணணும், நமக்கு அதுலேருந்து ஃப்ளஷ் எல்லாம் கிடைக்க முடியும். தப்பிச்சுனே ஓடுறப்பா, குட்டியவன் இருந்து என்னமா தப்பிக்கிறான் பாறேன். போடு போடு போடு, ஐயோ ஐயோ காலியாக மாட்டான், கரெக்டாக கிட்ட போய் அடிக்கணும் போல இருக்கு. அப்போ தான் அவன் மேலே உழுது, இப்படியே ஒரு வழியாக காலி ஆகிட்டான். ஸோ அவன்கிட்ட இருக்க அந்த ஃப்ளஷ் எல்லாம் நம்ம காலி பண்ண வேண்டிதான். டக்கு டக்கு டக்குன்னு அப்படியே அது மேலே அடிச்சோன்னா ராமீட்டு ஹைடி அப்படிங்கலாம் நிறைய கிடைக்குது. அதெல்லாம் நம்ம அப்படியே கேதர் பண்ணிப்போம். கேதர் பண்ணிட்டு நம்மளோட கேம்புக்கு வந்துடுவோம். ஸோ கேம்புக்கு வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்தது அப்படியே வந்து இந்த கறி எல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா, அந்த ஃப்ளஷ் எல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா குக்கு பண்ணோம். ஸோ குக்கு பண்ணி நம்ம வந்து சாப்பிட்லாம் போல இருக்கு. ஸோ இந்த டச்சை வந்து நான் அப்படியே கொடுத்து கேம்ப் ஃபயர் எடுத்து விட்டுறேன். ஸோ அதில் ஆல்ரெடி இருக்கிற அந்த ஃப்ளஷ் வந்து அப்படியே வந்து குக் ஆகும். ஸோ குக் ஆனவும் நம்ம சாப்பிடலாம். ஸோ நம்ம இப்போ போட்டு தள்ளதாக சம் லெவலப்பெல்லாம் கட்டிச்சிருக்கு, அதில் நம்ம அப்டேட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுறதுன்னு நம்மளோட மிஷின் நம்ம வந்து டேக் ஏ நேப். ஸோ அவைலபிள் இப்போ ஷூட் ஃபஸ்ட்டு வந்து டேக் ஏ நேப் போட்டிருக்காங்க. ஸோ தூங்க சொல்கிறாங்க, தூங்கிடுவோமா, தூங்கிடுவோம். தூங்குறதெல்லாம் நமக்கு ரொம்ப ஈஸியான வேலை. ஸோ லேன் ஸ்டோன் ஆச்சுன்னு போட்டிருக்காங்க. ஸோ ஸ்டோன் ஆச்சை வந்து நம்ம என்கிராம்ஸ்லேருந்து லேண்ட் பண்ணிவிடுவோம். என்கிராம்ஸில் வந்து இது சம் பாயிண்ட்ஸ் வேறு இருக்குது. ஸோ 53 பாயிண்ட்ஸ் இருக்குது, அந்த பாயிண்ட்ஸ்குள்ளே தான் நம்ம வந்து எல்லாத்தையும் லேண்ட் பண்ண முடியும். ஸோ லேண்ட் பண்ணுறதுக்கும் சம் பாயிண்ட்ஸ் கேட்குறாங்க. ஸ்டோன் ஆச்சை வந்து நம்ம வந்து பில்ட் பண்ணிக்கலாம், அதே தான். ஸோ வுட்டு ஸ்டோன் எல்லாம் நம்ம கேதர் பண்ணிக்கணும், கேதர் பண்ணிவிட்டு நம்ம வந்து கிராஃப்ட் பண்ண வேண்டியது தான். ஸோ ரொம்ப சிம்பிள் கிராஃப்டிங் தான். நெக்ஸ்ட்டு வந்து அதே மாதிரி ஸ்லீப்பிங் பேக்கை வந்து நான் வந்து கற்றுக்கணும். ஸோ கற்றுக்கிட்டு இப்போ இந்த ஸ்லீப்பிங் பேக்கையும் நம்ம என்ன பண்ணுவோம்னா கிராஃப்ட் பண்ணிடணும். ஸோ கிராஃப்ட் பண்ணியாச்சு. இந்த ஸ்லீப்பிங் பேக்கை என்ன பண்ணோம்னா இந்த ஏதாவது ஒரு இடத்துல நல்ல பிளேஸில் பிளேஸ் பண்ணோம். ஸோ வந்து காலையில் ஆயிடுச்சு, இந்த இடத்துல நம்ம பிளேஸ் பண்ணிவிடுவோம். பிளேஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக எந்த இடத்துக்கு தேவையோ அந்த இடத்த மாதிரி திருப்பி விட்டோன்னு வச்சுங்க, கரெக்டாக பிளேஸ் ஆயிடுது. சூப்பர். ஸோ இதில் வந்து நம்ம தூங்கிக்கலாம் போல இருக்குது. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா கில் சம் நைட் ஆகலை, கொஞ்சம் நேரம் போய் சாவடி அறியாது அப்படின்னு சொல்கிறான். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா நைட் ஆகிற வரையும் ஏதாவது பண்ணுவோம், எங்கேயா போய் ஏதாவது காலி பண்ணுவோம். இந்த பக்கம் டூடோலாம் இருக்கான், டூடோலாம் நம்ம ஈஸியாகவே காலி பண்ணிடலாம். வேறு ஏதாவது பெரிய பெரிய டைனோசர் வந்தால் தான் நம்மளை அசால்ட்டாக காலி பண்ணிடுது. ஸோ டூடோவெல்லாம் போட்டு தாக்கலாம். போடு போடு போடு, டூடோ போடு. டூடோலேருந்து நம்ம ஈஸி அடடா, அந்த பக்கம் ஒரு பெரிய டைனோசர் ஒன்று வருதுப்பா, வேறு லெவல் பெரிய டைனோசர் இருக்கு. ஆ இங்கே போகிற முட்டை முட்டை இருக்குது, முட்டை இருக்குது, முட்டைவெல்லாம் பெரிய முட்டையாக இருக்குதுப்பா, எவ்வளோ பெரிய முட்டை போட்டு ஆம்லேட் சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும் போல இருக்கு. போட்டுற வேண்டியதான் ஆம்லேட்டை போட்டுற வேண்டியதான். இந்த பக்கம் போய் வேறு லெவல் டைனோசர், இது வந்து அப்பாவி டைனோசர் மாதிரி இருக்குது, இது காலி பண்ணலாம் தான் நினைக்கிறேன். பாராசாரஸ் அது பாராதாரஸ் வந்து எதுவுமே பண்ண மாட்டேது, குடுகுடுனு ஓடுது. அப்போ கடிச்சிட்டாடா, நமக்கு ஒரு அடிமை கிடச்சிட்டாட்டா, அடிங்கடா இவனை, அடிங்கடா இவனை, போடுங்கடா இவனை, போடுற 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 போடுறா, நமக்கு ஒரு அடிமை கிடச்சிட்டான்டா, புடி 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 புடி, நான் ஓட்டம் ஓடுது, போடு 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 ஓட்டோடா, எங்கேயோ போகுது, நம்மளோட ஒரு வேகமாக போடுப்பா, எங்கே போச்சு எங்கே போச்சு, இதோ இருக்கியா இதோ இருக்கியா, போடு, ஐயோ முட்டிக்கிச்சு முட்டிச்சு முட்டிச்சு, செவத்தில் முட்டிச்சு செவத்தில் முட்டிச்சு, காலிடா காலிடா, இன்றைக்கி செம்ம வேட்டை தான் போ, வேறு லெவல் கறி வேறு லெவல் கறி, சுட்டு சாப்பிட வேண்டிதான் இன்றைக்கி. எம்மா பெருசாக இருக்குது, அவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு, அடிக்குதா பாரு தண்டம். ஸோ அதை எப்படியோ ஒரு தலையாக காலி பண்ணி நம்ம வந்து அதில் இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்து வச்சு எப்படியும் ஒரு நாள் தாங்கும் போல இருக்குது, அதிகிட்டு எடுத்தது அந்தளவுக்கு பெரிய பெரிய மிருகம். ஸோ நான் காலி பண்ணணும், என்னை அடிக்கணும்னு பார்த்தா நான் அடிக்கவே இல்லை, குடு குடுன்னு ஓடுது. ஸோ அந்த மாதிரி வந்து மிருகங்கள்லாம் இருக்க போல இருக்குது இதுலேயும், அந்த மாதிரி மிருகம் ரெண்டு மூணு கிடச்சிருந்தா சூப்பர். இங்கே பாரு பறக்கிற மிருகம்லாம் இருக்குது, பெட்ரோசாரஸ் எல்லாம் இருக்குது காய்ஸ், பெட்ரோசாரஸை நம்ம காலி பண்ண முடியுமான்னு பார்ப்போம். ஸோ பெட்ரோசாரஸ் இந்த பக்கம் ஒன்று இருக்குது, அந்த பக்கம் ஒன்று இருக்குது, இது இதாக பண்ணுமா, இதில் நம்ம காலி பண்ணிவிடுமோ பார்த்து, கொஞ்சம் டெரப்பிக்காக இருக்குது. போடு டமாலு டமாலு பெனால் பெட்ரோல் ராடம் என்ன படி பறந்துடுச்சு, என்ன இது மொக்கடை என்ன சார் இருக்குது, கட்கத்தில் இருந்தால் காலி பண்ணிக்கலாம், அடித்தோன்னா மேலே ரெண்டுமே பறந்துச்சியா, சரி விடு ஓகே, நம்ம என்ன பண்ணலாம்னா நம்மளோட கேம்ப் ஃபயர் ஆண்ட போயிடும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நைட் ஆகிடுச்சு, நம்ம படுத்துருவோம். ஸோ நிறைய நம்ம வேட்டையாடித்தோம், நம்ம ஒரு பெரிய மிருகம்லாம் கிடச்சிது, நெக்ஸ்ட்டு இல்லை பார்த்துருவோம். ஸோ இப்போ வந்து என்ன பண்ணோம்னா இப்போ வந்து ஒரு தூக்கத்தை போடுவோம். ஸோ அதுதான் நம்மளோட மிஷினும் கூட, ஒரு தூக்கத்தை போட்டோம்னா நெக்ஸ்ட்டு என்ன மிஷின் வருதோ அந்த மிஷின் நம்ம அப்படியே கம்ப்ளீட் பண்ணுவோம். அதெல்லாம் நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்த்துருவோம். ஸோ நெக்ஸ்ட்டு வர மிஷின்ஸ் எல்லாம் நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம்னா சாப்பிட்ணும், சாப்பிட்ணும். ஸோ சாப்பிட்ணும், அதே மாதிரி ஸ்டொமக் ஃபுல்லாக இருக்கணும், அப்புறம் வந்து ட்ரிங்க்கு வாட்டரும் வந்து ஃபுல்லாக இருக்கணும். ஸோ என்ன பண்ணோம்னா ஸ்லீப் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் இந்த ஃப்ளஷ் எல்லாம் நான் சுட்டு வச்சுருந்தேன், அதெல்லாம் சாப்பிட்டேன்,
அதுக்கப்புறம் இந்த தண்ணியில் போய் கொஞ்சம் நேரம் நின்னா குவஞ்சிடு, அந்த தாகமும் எடுக்காது போல இருக்கு. ஸோ இது மாதிரி கொஞ்ச நேரம் நின்றுட்டு அப்புறமா வந்து நம்ம என்ன பண்ணோன்னா படுத்து தூங்கிட வேண்டியது தான். ஸோ ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுரும். ஸோ குட்டி தூக்கத்தை போட்டு நம்ம நாளைக்கு எழுந்து அடுத்த லெவல் வேட்டைய ஆரம்பிக்கும். ஸோ ஃபஸ்ட்டு லெவல்லையே வேறு லெவலில் என்ன போட்டு தாக்கிட்டாங்க, ஒரு பெரிய டைனோசர், ஒரு முட்டை கிட்ட என்னானவோ கிடச்சிது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோஸில் வந்து என்னென்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஸோ போக போக இந்த மாதிரி நம்ம நெக்ஸ்ட்டு போயிட்டே இருப்போம். ஸோ இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் யுவர் சப்போர்ட். டேக் கேர், பை பை.